இணைந்து நடத்தும் சக்சஸ் ஸ்டோரி ஆஃப் நேச்சுரல்ஸ் இந்த நிகழ்ச்சிக்கு வருவது உள்ள நேச்சுரல் சலூன் அண்ட் ஸ்பாவோட சிஇஓ திரு சி கே குமார் அவர்கள் அவர்கள் முதற்கண் வருக அவர்கள் என்ற வரவேற்கிறது. அடுத்ததாக எங்கு இந்தியன்ஸ் மதுரை பார்த்தோம்னா stable jobs and not just making money. The long-term goal is to make Naturals as the number one salon chain of the world. The motto is think big, dream big, live big is his life philosophy. As I said, it is truly an honor for me to be able to stand here and introduce such a great personality from an illustrious family. And
I would only share one thought which comes to mind often in today's day, which is when we meet each other as friends, the first question we ask each other is how's business or how's life. And in today's day, 80%, 90% of the people will say challenging, difficult. That will be the surface response. Another high has sort of like. But when you dig deeper, each one has a story to tell. The difficulty is only in my industry. All these challenges are only mine. Everybody else seems to be okay. All the world's problems only landed squarely on my shoulder and my heads. That will be evident if you go a layer deeper when trying to understand a person. In my humble opinion and experience, I have had a chance to listen to some of the greatest success stories. Most recent one being one Mr. Ronnie Skruvala of UTV. I am sure our experience hearing Mr. Kumbhraveil will be no less. But the one point I would like to share is that even amongst the most challenging, most difficult, most strenuous times, there are people that have succeeded beyond all odds. And today's case is no different. I am sure Mr. Kumbhraveil has faced innumerable challenges in his journey towards success, and I, along with all of you, look forward to learning from that. Welcome, sir. It's an honor to have you. Thank you. And now I welcome Mr. C. K. Kumbhraveil, co-founder of Natural Sarovars and Spa, to give his special address. My friends, on the dais and off the dais, it gives me immense pleasure to meet one more set of entrepreneur friends. I love meeting two set of people, one is students and another is entrepreneurs. And here is entrepreneurs. Thank you very much for having me. My first image is missing, but for that I think the flow of what we are anticipating is already in. Thank you for that. More than talking about success and natural story, I want to talk about three mental philosophies which have to be shaped by life. And through that, how I succeeded with business called Natural so far. English. ப்ரொஃபசர் தியாகராஜன் ஒருத்தர் கிளாஸ் எடுத்தார். அவர் கிளாஸ் எடுக்கும்போது அவரோட வந்து கிளாஸ் போகும்போது மைக்ரோ சிப் எல்லாத்தையும் ட்ரிகர் பண்ணணும். எக்கானமி வில் பி ரன் பை மைக்ரோ சிப்ன்றது தான் அந்த ஹார்ட் ஆஃப் தட் புக். அந்த புக்கை பற்றி பேசினார். நான் போய் அந்த புக்கை உடனே வாங்கிட்டேன். நான் வாங்கிட்டு பார்த்தா வந்து 450 பேஜ் புக்கு. இது வரைக்கும் ஒரு 50 பேஜ் படிச்சிருப்பேன். அந்த புக்கை ஓப்பன் பண்ணா தூக்கி வாட் ஐ ரியலைஸ்ட் இஸ் இங்கிலீஷ் இஸ் த இங்க் லாங்குவேஜ். நம்ம பிசினஸ் பண்ணணும்னு முடிவு பண்ணிட்டோம்னா நமக்கு இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கணும். இங்கிலீஷ் தெரிஞ்சா இட்ஸ் அ பிக் அட்வான்டேஜ். ஐ எம் நாட் சேயிங் இங்கிலீஷ் தெரியலன்னா நீங்கள் பிஸ்னஸ் பண்ண முடியாதுன்னு சொல்ல வரல. இங்கிலீஷ் தெரிஞ்சா உங்களுக்கு பெரிய அட்வான்டேஜ். 150 வருஷம் நம்மளை போட்டு டார்ச்சர் பண்ணுவாங்க. அவங்களோட லாங்குவேஜை நம்ம ஒரு 30 வருஷம் டார்ச்சர் பண்ணுவோம், என்ன ஆகும்? ஸோ அப்படின்றது தான் என்னுடைய பிக் தாட். அதாவது இங்கிலீஷை வந்து ஒரு பெரிய விஷயமா எடுத்துக்காதீங்க. ட்ரை டு லேர்ன் இட். லேர்ன் பண்ணால் அது வந்து கற்றுக்கலாம், நம்ம மாஸ்டர் பண்ணிடலாம். அதுக்கப்புறம் நிறையா வந்து ஐ வில் டாக் அபவுட் தட். ஸோ ஜஸ்ட் டு டாக் அபவுட், ஐ எம் கோயிங் டு மிக்ஸ் ஸ்பீக் லாட் இன் இங்கிலீஷ் அண்ட் ஐ வில் ஸ்பீக் இன் எ லாங்குவேஜ் வித் விச் யூ கேன் ரிலேட் அண்ட் அண்டர்ஸ்டாண்ட். தட் மச் ஐ கேன் கேரண்டி யூ. ஃபஸ்ட்டு வந்து நான் பிஎஸ்சி ஆர்ட்ஸ் காலேஜ் கோயம்புத்தூரில் படித்தேன். ஏன் வந்து அங்கே நான் நியூட்ரிஷன் டயட்டிக்ஸ் டிபார்ட்மெண்ட் சேர்ந்தேன். ஏன்னா என் ஃப்ரெண்டு சொன்னார் நியூட்ரிஷன் டிபார்ட்மெண்ட்டில் தான் ரொம்ப அழகான பெண்கள்லாம் இருக்குன்னார். அதனால தான் நான் வந்து நியூட்ரிஷன் டிபார்ட்மெண்ட்டே செலக்ட் பண்ணேன். அங்கே போனால் தான் தெரிஞ்சது அழகான டீச்சர்ஸ்லாம் இருந்தாங்கன்ட்டு. அதனால வந்து வி வில் கோ டு தி காலேஜ் டெய்லி பட் நாட் கோ டு தி கிளாஸ். இதுதான் எங்கள் குரூப் ஆஃப் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி இருக்கும்போது ஒன் சச் டைம் நாங்கள் வந்து கேன்டீனில் காஃபி குடிச்சிட்டு இருந்தோம். ஃப்ரெண்டு சொன்னார் எம்எஸ் உதயமூர்த்தின்னு யாரோ ஒருத்தர் வந்திருக்காராம்ப்பா, அவர் பேசுகிறாரா, அவர் என்ன பேசுகிறாருன்னு கேட்கலாம் அப்படின்னா, சரி ஓகே சும்மா தானே இருக்கோம் காஃபி குடிச்சிட்டு இருக்கோம், அது போய் என்ன தான் சொல்கிறார் உதயமூர்த்தின்னு கேட்கலான்னு சொல்லி ஆடிட்டோரியம்குள்ளே போனோம். அங்கே போனோம், அவருக்கு வந்து காந்தி ஜெயந்தி டே.
எனக்கு காமெடினாவே ஆகாது. இந்த யோகன் கானும் கபில் தேவும் ஒன்றா விளையாடினாங்கன்னா இந்தியா வந்து வேர்ல்டு கப் வின் பண்ணும். காந்தியால் தான் இந்தியாவும் பாகிஸ்தானும் செப்பரேட் ஆயிடுச்சு அப்படின்னு எனக்கு ஒரு ஒப்பீனியன். அந்த ஒப்பீனியன்னால எனக்கு காந்தி பிடிக்காது. ஆப்வியஸ்லி என்ன பண்ணார் உதயமூர்த்தி, காந்தி ஜெயந்தி டே காந்தி பற்றி தான் பேசுவார். அவர் சொன்னார், ஹவு டு வி இந்தியன் செலிப்ரேட் காந்தி ஜெயந்தி டே, டிசைடு நம்ம வந்து இந்தியன் நேஷ்னல் ஃப்ளாகை செஸ்டில் கட்டிக்குவோம், ஃப்ளாகை ஹாய்ஸ்ட் பண்ணுவோம், காந்தி படத்துக்கு மாலை போடுவோம், வி வில் டிஸ்ட்ரிபியூட் ஸ்வீட்ஸ் அண்ட் சாக்லேட்ஸ், சே மேரே பாரத் மகான், ஜெய் ஹிந்த், அதுக்கப்புறம் வி வில் ஆல் கோ ஹோம் அண்ட் வாட்ச் டிவி. அதான் இந்தியன் வே ஆஃப் செலிப்ரேட்டிங் காந்தி ஜெயந்தி டே. Because he is a Mahatma and we are an ordinary Atma, there is no connection between us. Only connection is in the 500 rupees and 1000 rupees notes. He is a very irrelevant personality, outdated person. This is our opinion of Gandhi. There is a portrait of Gandhi in the American Parliament, American Congress, Washington DC. And there is the portrait. It is not written. L.K. Gandhi, 1869 to 1948. It is not written Mahatma Gandhi, father of the nation India. It is written a single man can make a difference. Each and every one of you sitting here is that single man and single woman who can make a difference in your life, in the life of the country and the world at large. And college lende kadacha idu ore one line da, and that one line is enough to live my life. A single man can make a difference. I am not asking you to put Gandhi picture. I am asking you to put your picture. And below the picture write, a single man can make a difference, a single woman can make a difference, and watch that picture daily. Soon our life will become legendary. Our mind is made up of conscious mind and subconscious mind. Conscious mind vandu 1/8, subconscious mind vandu 7/8. Conscious mind is, this is a girl, this is a boy, this is blue color, this is green color, that is a car, this is a bike, appdin differentiate pandrathu this conscious mind. Subconscious mind endrathu first thing neenga ella innik morning enna pannirpinga, neenga all of you would have taken the brush, put the paste and started brushing, that is called subconscious mind in action. Neenga vande drive first time neenga kattukum bodhu driving vande oru periya vishayama irundhukum. கிளச் எப்படி போடுறது, பிரேக் எப்படி போடுறது, இண்டிகேட்டர் போடுறது, ஹார்ன் அமுக்கிறது, ஒரு பெரிய ஒரு ஒரு போராட்டமே நடத்திருப்பீங்க. பட் ஒன்ஸ் யூ ஹவ் மாஸ்டர்ட் டிரைவிங், இந்த கையில் செல்ஃபோன் வச்சுக்குவீங்க, இந்த இதில் ஸ்டியரிங்கை பிடிச்சி பாயிண்ட் ஏ டு பாயிண்ட் பி வித்தவுட் எனி டேக்கிங் யுவர் கார் வில் ரீச். தட் இஸ் பிகாஸ் டிரைவிங் ஹேஸ் நவ் பிகம் சப்கான்ஷியஸ் ஆக்டிவிட்டி. வி ஆர் வாட் வி ரிப்பீட்டட்லி டூ. எக்ஸலன்ஸ் தென் இஸ் நாட் அன் ஆக்ட் பட் அ ஹேபிட். திரும்ப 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 நீங்கள் எதை செய்கிறீங்களோ அது உங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டாக ஆகிடும். சப்கான்ஷியஸ் மைண்ட் ஆகிடுச்சுன்னா கான்ஷியஸ் மைண்ட் ஃப்ரீ ஆகிடும், 7 times மோர் பவர்ஃபுல் ஆகிடும். திடீர்னு ஒரு பர்சன் வந்து பவர்ஃபுல் ஆகிறாருன்னு கேட்டிங்கன்னா அவர் சப்கான்ஷியஸ் மைண்டை டேப் பண்ண கற்றுக்கிட்டாருன்னு அர்த்தம். எல்லாராலையும் தப் சப்கான்ஷியஸ் மைண்டை டேப் பண்ண முடியும். ஃபஸ்ட்டு வந்து நீங்கள் சப்கான்ஷியஸ் மைண்டுக்கு அது ஒன்றே தெரியாது. அதனால தான் நீங்கள் வந்து சிங்கிள் மேன் கேன் மேக் அ டிஃப்ரென்ஸ் அண்ட் சிங்கிள் உமன் கேன் மேக் அ டிஃப்ரென்ஸ்னு உங்கள் படத்தை போட்டு பார்த்தீங்கன்னா அது வளரும். அந்த சப்கான்ஷியஸ் மைண்டு நம்பிடுச்சுன்னா கான்ஷியஸ் மைண்டுக்கு அது ஆப்பர்ச்சுனிட்டி வரும்போது அது தள்ளும். அது கான்ஷியஸ் மைண்டை, நீ சூப்பர் ஆளு, நீ சூப்பர் ஆளு, சிங்கிள் மேன் கேன் மேக் அ டிஃப்ரென்ஸ், சிங்கிள் உமன் கேன் மேக் அ டிஃப்ரென்ஸ். அந்த சப்கான்ஷியஸ் மைண்ட் வில் புஷ் தி கான்ஷியஸ் மைண்ட் இன் டு ஆக்ஷன். எக்ஸ்டர்னல் சினாரியோ இஸ் ஹேப்பனிங், தட் இஸ் வை சப்கான்ஷியஸ் மைண்ட் இஸ் சோ பவர்ஃபுல். So the first thought is a single man can make a difference and single woman can make a difference. If you can't read that, don't miss that wonderful book, My Experiment with Truth by Mahatma Gandhi, Satya Solane. And the book I miss pannadhinga. It's one of the finest books available. If you can't find it, don't miss that book. Umba sanapula, one English la, adhavadhu vandhu oru, Gandhi's life is great for 2 reasons. One is the life, a great life. ரெண்டாவது வந்து ஹி ஹஸ் ரெக்கார்டட் இட் டு தி பர்ஃபெக்ஷன். நோபடி ஹேஸ் ரெக்கார்டட் லைஃப் இன் டு தட் பர்ஃபெக்ஷன். அந்த அளவுக்கு அவர் லைஃபை பர்ஃபெக்டாக ரெக்கார்ட் பண்ணியிருக்கிறதுனால ஹிஸ் லைஃப் ஹேஸ் பிகம் வெரி கிரேட். அந்த புக்கை வந்து மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ தட் இஸ் மை இது. ஸோ ஃபர்ஸ்ட் தாட் வாட் ஐ காட் ஃப்ரம் மை காலேஜ் இஸ் எ சிங்கிள் மேன் கேன் மேக் அ டிஃப்ரென்ஸ், எ சிங்கிள் உமன் கேன் மேக் அ டிஃப்ரென்ஸ்.
ரெண்டாவது வந்து உங்களுக்கு வந்து அவர் ஜென்ரேஷன் வி ஹவ் நாட் சீன் காந்தி. தி காந்தி வி ஹவ் சீன் இஸ் அப்துல் கலாம். அப்துல் கலாம்ஸ் லைஃப் இஸ் அ கிரேட் லைஃப். இட்ஸ் அ இஸ் அ கிரேட் இன்ஸ்பிரேஷன். இஸ் அ கம்ப்ளீட் லைஃப். இட்ஸ் அ லெஜெண்டரி லைஃப். அப்துல் கலாம்ஸ் டெத் இஸ் ஆல்சோ வெரி ஸ்பெஷல். அப்துல் கலாம் டிட் வாட் ஹீ லவ்ட் டூயிங் த மோஸ்ட், விச் இஸ் கனெக்டிங் வித் தி ஸ்டூடெண்ட்ஸ். தட் இஸ் வேர் அப்துல் கலாம்ஸ் லைஃப். அதாவது ஃபஸ்ட் டைம் அப்துல் கலாம்ஸ் டெத்து கேட்டவுடனே எல்லாரும் வி ஆல் ஃபெல்ட் அஸ் இஃப் வி ஹவ் லாஸ்ட் சம்படி ஹூ இஸ் வெரி க்ளோஸ் டு அஸ், எ க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆர் அ ஃபேமிலி மெம்பர். நம்ம ஒரு லீடர் செட்டர் வி ஆல் வில் ஃபீல் வெரி ஹாப்பி பிகாஸ் நெக்ஸ்ட் டே நமக்கு ஹாலிடே. ஃபஸ்ட் டைம் அப்துல் கலாம் செத்து நியூஸ் கேட்டவுடனே வி ஆல் ஹீ இஸ் நாட் அ லீடர், ஹீ இஸ் நோ அஃபிஷியல் போஸ்ட். யூஎஸ் ஆர் பிரசிடென்ட் டூ டேர்ம்ஸ் பிஃபோர், பட் இன் ஆர் மைண்ட் ஹீ ஸ்டில் தி பிரசிடென்ட். அண்ட் தட்ஸ் ஆர் வி கனெக்டட் வித் தம். தட்ஸ் தி கைண்ட் ஆஃப் கனெக்ட் ஹி எஸ்டாப்ளிஷ் வித் தி பீப்புள். ஸோ அவருடைய அந்த இது டெத் மோர் கனெக்டட் வித் இன் சோ மச். எங்கே பார்த்தாலும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா ஃபுல்லாக அப்துல் கலாம். பணமே இல்லாதவங்கலாம் பாவம் பேனர் அவங்க கை காசை செலவு பண்ணி பேனர் ஊருக்கு ஊர் போட்டிருந்தாங்க. தட்ஸ் த கைண்ட் ஆஃப் கனெக்ட் தட் மேன் ஹேஸ் எஸ்டாப்ளிஷ்ட். அந்த அளவுக்கு அவர் வந்து இது பண்ணியிருக்கிறார். ஒன் ஆஃப் த கோட் விச் இன்ஸ்பயர்ட் மீ த மோஸ்ட் இன் அப்துல் கலாம் இஸ் Your entry into this world can go unnoticed. Your exit should not be. உன்னுடைய பிறப்பு ஒரு சம்பவமாக இருக்கலாம், இறப்பு ஒரு சரித்திரமாக இருக்க வேண்டும். I don't care who your father is, who your mother is, whether you are from small town, whether you are from big town, whether you are black, white, rich, poor, educated, uneducated, doesn't matter. When you die, the entire world has to cry. How you live your life on a daily basis will determine that. Daily, daily, daily life is a legendary life. Abdul Kalam life, Gandhi life, or any of the great leader life, super life, our great. Life is made up of small days. And every day, you have to be in the poor, mala kokara, mari kothu, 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 kothu. And the life when you make it finally, it becomes a legendary life. So each and every day is very, very important. So remember that your entry into this world can go unnoticed. Your exit should be Tata shampoo. அப்போ டாட்டா ஷாம்பு வந்து பாட்டில் ஷாம்பில் வரும். அந்த டாட்டா பாட்டில் ஷாம்பு அவர் எடுத்துகிட்டு போனார். டிரான்ஸ்போர்ட் அண்ட் இதில் வந்து பாட்டில் உடஞ்சிருது, என்டையர் ட்ரெஸ்ஸை வந்து சேல் ஆகிடுது. என்ன பண்ணியிருக்கலாம், சாதாரண ஆளாக இருந்தால் டாட்டாவை திட்டிருப்பாங்க, இல்லைனா வந்து பாக்ஸ் மேக்கெட்டரை திட்டிருப்பாங்க, இல்லைனா வந்து அந்த டிரான்ஸ்போர்ட்டரை திட்டிருப்பாங்க, ஆறு வேணா அவங்கள விதியை திட்டிருப்பாங்க. And they would have left life like that and life would have gone like that. He being an, what they call, an innovator, he looked at it as an opportunity. Problem, entrepreneur onnu vaanathil endalam godikkiradhu kedaiyadhu. Romba simple. Neenga problem nu paathinga na neenga vandu employee. Adukku vandu opportunity nu paathinga na neenga entrepreneur. Ivlo dhaan vandu romba simpleana oru idhu. Avar adha vandu opportunity ah paathaaru. Adha paatha avanu enna maari neraiya perukku indha prachana varumla. அப்போ வந்து இந்த ஷாம்பூ வந்து சின்ன பேக்கெட்டாக பேக் பண்ணணும். ட்ராவலர்ஸ் பேக் தான் அவர் ஃபஸ்ட் இன்ட்ரடியூஸ் பண்ணார். ஹி நெவர் இன்ட்ரடியூஸ்ட் இட் ஆஸ் அ ஹிஸ் ஃபஸ்ட் ப்ராடக்ட் வாஸ் ட்ராவலர்ஸ் ட்ராவலர்ஸ் பேக். என்ன மாதிரி ட்ராவலர்ஸ்க்கெல்லாம் போகும்போது இந்த இது யூஸ் பண்ணணும் அப்படின்றது தான் அவருடைய ஃபஸ்ட் தாட்டாக இருந்தது. அதுக்கப்புறம் தான் வந்து ஹி ரியலைஸ் தட் தி ஷாம்பு ஆல்சோ கேன் பி ரீச் டு தி மாசஸ். தட் இஸ் தி செகண்ட் ஃபேஸ். அதான் ப்ராப்ளம் ஆப்பர்ச்சுனிட்டியை நம்மளை கன்வெர்ட் பண்ண முடியுமா அப்படின்றது தான் வந்து ஃபர்ஸ்ட் தாட். செகண்ட் வந்து அவங்களுக்கு அந்த ரிச்சர்ட் பிரான்சன் ஒருத்தர் இருக்கிறார், அந்த வெர்ஜின் ஏர்லைனோட வெர்ஜின் ஓனர். அவர் வந்து என்ன பண்ணார், ஒரு நாள் வந்து அவர் ஃபேமிலியோடு வந்து ஹாலிடே போனார் ஹுவாய்க்கு. அங்கே போன உடனே அவருடைய ஏர்லைன் ரிட்டர்ன் ஃப்ளைட் கேன்சல் ஆகிடும். ஒன் வீக் அப்புறம் தான் நெக்ஸ்ட்டு ரிட்டர்ன் ஃப்ளைட்டு. 149 பீப்புள் இருப்பாங்க, எல்லாரும் வந்து கத்துவாங்க இது ஏர்லைன் சரியில்லை, எனக்கு வந்து பையனுக்கு அங்கே போகணும், ஹாஸ்பிட்டலு, எனக்கு அங்கே முக்கியமான வேலை இருக்குது, எனக்கு வந்து இந்த ஏர்லைனை சூ பண்ண போகிறேன், எனக்கு ஹோட்டல் ரூம் வேணும்னு எல்லாரும் கத்துவாங்க. பட் நோபடி வாஸ் டேக்கிங் ஆக்ஷன். முன்னே வேறு என்ன பண்ணுவார், ஃபோன் எடுத்து அங்கே நியூயார்க்கு ஃபோன் பண்ணி ஒரு சார்ட்டர் ஃப்ளைட்டை அரேஞ்ச் பண்ணி அந்த ஃப்ளைட்டை கூப்பிட்டு வந்துட்டு இந்த 149 பேருக்கும் ஸ்ப்ளிட் பண்ணி கொடுத்துட்டு இவரோட டிக்கெட்டை ஃப்ரீ ஆக்குவார். ஃப்ரீ ஆக்கினா அவர் வந்து நியூயார்க் போயிடுவார். தட் இஸ் தி பிகினிங் ஆஃப் வெர்ஜின் ஏர்லைன்ஸ். 149 பீப்புள் வேர் இன் தி சேம் சிச்சுவேஷன். How, why is this person looking at the same situation differently? That's the
ஸ்டெப் தட் இஸ் என்டர்பிரனர். உங்களுக்கு வந்து இந்த இன்னொரு வந்து அனிதா ராடிக், அனிதா ராடிக்ன்றது பாடி ஷாப்போட ஓனர், என்னுடைய ரோல் மாடல். அந்த அம்மா வந்து என்ன பண்ணுவாங்க, லண்டனில் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் ரன் பண்ணுவாங்க, அது சரியாக போகாது. உடனே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் சேர்ந்து ரன் பண்ணுவாங்க. அண்ட் ஹஸ்பண்ட் வந்து நான் வந்து குதிரையில் வந்து யூரோப் ஃபுல்லாக போகிறேன்னு சொல்லிட்டு ரெண்டு குதிரை எடுத்துக்கிட்டு ரெண்டு இவங்க ரெண்டு சின்ன பொண்ணுங்களை விட்டுட்டு இவங்களை விட்டுட்டு அவர் போடுவார். அங்கெல்லாம் வந்து வெரி அக்செப்டட், இங்கெல்லாம் வந்து நாட் அக்செப்டட். ஸோ இந்தியா வந்து டிபெண்டன்ட் சொசைட்டி, அதை பற்றி அப்புறம் பேசுகிறேன். அவர் வந்து கிளம்பி போடுவார், ஏன்னா அது அவருடைய சைல்டுஹுட் ஆம்பிஷன். இதுமாதிரி குழந்தைங்க சின்ன பொண்ணுங்க, இந்த அம்மா வீட்டில் இருக்கு, எனக்கு அவர் ஹஸ்பண்டை திட்டிருக்கலாம், விதியை திட்டிருக்கலாம், சொசைட்டியை திட்டிருக்கலாம், இல்லை அவங்க வேறு ஏதாவது பிஸ்னஸ் பண்ணியிருக்கலாம். இந்த அம்மா என்ன பண்ணிச்சு, இது என்ன, நான் வந்து இப்போ வந்து இந்த ரெண்டு குழந்தைங்களை பார்த்துக்கிற அளவுக்கு பார்க்குறேன்னா ஒரு சின்ன ஷாப்பு தான் என்னால் வைக்க முடியும், ஏன் ஷாப் வைக்கிறதுன்னு யோசிச்சுது. அதான் பிகினிங் ஆஃப் பாடி ஷாப். ஸோ ப்ராப்ளமை வந்து கன்வெர்ட் பண்ணி ஆப்பர்ச்சுனிட்டியை கன்வெர்ட் பண்ணுறவங்க தான் என்டர்பிரனர்ஸ். இட் இஸ் அ மைண்ட் செட். அதாவது எம்பிஏ படிச்சிருக்கணும், நான் டாடா பிர்லாவோட சன்னாக இருக்கணும், இந்த அளவுக்கு எனக்கு பேங்க் பேலன்ஸ் இருக்கணும், அதெல்லாம் கிடையவே கிடையாது. அதெல்லாம் இருந்தவங்க யாரும் சாதிச்சதில்லை. என்டர்பிரனர் பீர்பாய் அம்பானி என்ன மை இந்திய ரோல் மாடல் என்டர்பிரனர். அவர் வந்து குஜராத்தி ஸ்டூடெண்ட், 9th கிளாஸ் ட்ராப் அவுட். இங்கேருந்து வந்து ஏடன் மிடில் ஈஸ்ட்டுக்கு போவார். மிடில் ஈஸ்ட்டுக்கு போயிட்டு அவர் வந்து பெட்ரோல் பம்ப் பாய், பெட்ரோல் போட்டுன்னு இருப்பார். இன்னொரு ட்ராக்கில் இன்னொரு பெரிய கார் ஒன்று வரும், அந்த கார் பின்னாடி எல்லாரும் ரஷ் பண்ணி போவாங்க. ரஷ் பண்ணி போனவுடனே பீர்பாய் வந்து கேட்பார், அப்புறம் யார் அவர், எதுக்கு எல்லாரும் ரஷ் பண்ணி போனீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அவர் சொல்லுவாரா, மற்ற பசங்க சொல்லுவாங்க, அவர் வந்து ஒரு ஆயில் வெல் ஓனர், அதனால் வந்து அவருக்கு போய் சல்யூட் அடிச்சா நிறைய டிப்ஸ் கொடுப்பார் அப்படின்னு வருவாங்க. இன்னும் இவர் சொல்லுவாரா, ஐ வில் ஆல்சோ ஓன் அன் ஆயில் வெல் ஒன் டே அப்படின்னு வரான். எல்லாரும் சிரிச்சாங்களா. மார்னிங் பெட்ரோல் பம்ப் பாய், நைட்டு போயிட்டு ஆடிட்டர் ஆஃபீஸில் வந்து அவர் வந்து ஹி வில் ரைட் அக்கௌண்ட்ஸ், உங்கள் நேரத்து நல்லா ஓடுனாப்பில் அப்படின்னு சொல்லிட்டு ஆகவீட்டரோட அசிஸ்டண்ட்டு அவருக்கு சம்பளம் கொடுத்தாங்க. சம்பளம் கொடுத்தோடனே இந்த பையன் வாங்கலை, வாங்கலைன்னு மேபி அவன் அதிகமாக எதிர்பார்க்குற அம்பல இருக்குன்னு சொல்லிட்டு சீனியரை கூப்பிட்டு, நீங்கள் பேசுங்க, இந்த பையன் நல்லா ஒர்க் பண்ணுறாப்புல, பட் இஸ் நாட் டேக்கிங் தி செக், ஃபைண்ட் அவுட் வாட் இஸ் தி ப்ராப்ளம். இன்னும் சீனியர் கூப்பிட்டு, ஏன் தம்பி நீ வந்து செக் வாங்க மாட்ற அப்படின்னு கேட்டாங்களாம். உடனே பீர்பாய் சொன்னாரா, ஐ ஹாவ் கம் ஹியர் டு லேர்ன், ஐ ஹாவ் நாட் கம் ஹியர் டு ஏர்ன். காலையில் வந்து பெட்ரோல் பம்ப் பாய், நைட்டில் இஸ் ரைட்டிங் அக்கௌண்ட்ஸ், இஸ் ஐ ஹாவ் கம் ஹியர் டு லேர்ன். ஃப்ரீயாக இருக்கும்போது என்ன பண்ணுவார், இங்கிலீஷ் பேப்பர் படிச்சுட்டு இருப்பாராம், மேகசின் எங்கேயா கிடச்சா அதை படிப்பாராம். அப்படி படித்து அந்த லேர்னிங் அப்பிடைட் போட்டு தான் அவரை ரெடி பண்ணிகிட்டே இருந்தார். அங்கேருந்து மிடில் ஈஸ்ட்டை முடிச்சுட்டு அவர் வந்து இந்தியாவுக்கு வருவார். இந்தியாவுக்கு வந்துட்டு பாம்பேயில் யான் பிஸ்னஸ் பண்ணுவார். யான் பிஸ்னஸ் பண்ணுறது ரொம்ப ஹை இன்ட்ரெஸ்ட் ரேட் பிஸ்னஸ், அதாவது வந்து உங்களுக்கு ஆழ முழுகிற அளவுக்கு இன்ட்ரெஸ்ட் வாங்குற அளவுக்கான பிஸ்னஸ். அது டெய்லி டிரான்சாக்ஷன் பிஸ்னஸ். ஒரு நாளைக்கு வந்து 60%, 72%, சில டைம் ஈவன் 100% இன்ட்ரெஸ்ட்லாம் போட்டுட்டு உங்களுக்கு வந்து யான் வாங்கி ட்ரேட் பண்ணுவாராம். அந்த மாதிரி ட்ரேட் பண்ணும்போது வந்து அவர் ஒரு கணக்கு வச்சுக்குவாராம், 10 லட்சரூபா வாங்குகிறோம், இதை வச்சு 2 நாளும் எனக்கு 12 லட்சரூபா பிஸ்னஸ் நடக்கணும். 12 லட்சரூபாய்க்கு மேலே வந்ததுன்னா எவ்வளோ வந்ததோ அதை 50-50 ஷேர் பண்ணுவாங்க. பிகாஸ் ஹி கன்சிடர்டு தட் லெண்டர் ஆஸ் அ பார்ட்னர். ஸோ அதை ஷேர் வித் த லெண்டர். அவர் எதிர்பார்த்தது விட கொஞ்சம் குவைட் அ ஃபியூ டைம்ஸ் அவர் வந்து திரும்ப அதிகமாக பணம் கொடுப்பாராம். இதோட பெனிஃபிட் என்ன ஆயிடுச்சுன்னா, அவர் ஆஃபீஸ் போனார்னா ரெண்டு பக்கமும் ஆளுங்க நிற்பாங்களாம் பணத்தை மூட்டை மூட்டையாக வச்சுட்டு. அவர் போயிட்டு வந்து பணம் வேணும்னு கேட்கவே தேவையில்லை, அவருக்கு தான் ஃபஸ்ட்டு பணம் கிடைக்கும். பீப்புள் ஆர் வில்லிங் டு லெண்ட் டு ஹிம் அட் அ லோவஸ்ட் ப்ரைஸ். அவர் ரெஸ்டாரண்ட்டுக்கு போனார்னா என்ன பண்ணுவாராம், ஃபஸ்ட்டு போனவுடனே 100 ரூபாய் டிப்ஸ் கொடுத்துருவார். நம்ம போனால் என்ன பண்ணுவோம், நல்லா இருக்கா சாப்பாடுன்னு பார்ப்போம், அந்த சர்வர் நல்லா ஸ்மைல் பண்ணுறானான்னு பார்ப்போம், ஒழுங்காக சர்வீஸ் பண்ணுறானான்னு பார்ப்போம். எல்லாம் முடிஞ்சவுடனே 50 ரூபாய், 100 ரூபாய், 20 ரூபாய், வாட் எவர் இஸ் தட், 100 ரூபாய் கொடுப்போம். அதுக்குள்ளே அவனுக்கு தெரியாது இந்த ஆள் வந்து டிப்ஸ் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, ஒழுங்காக இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, அவனுக்கு எக்கச்சக்கமான அவனும் திங்க் பண்ணினே இருப்பான் நம்ம திங்க் பண்ணுற மாதிரி. ஸோ இப்படியே காலவோட ரெண்டு பேரும் கேம் விளையாடிட்டே இருப்போம். டிப்ஸ்னா டு என்ஷூர் ப்ராம்ப்ட் சர்வீஸ், இதுதான் டிப்ஸ். நம்ம என்ன பண்ணுறோம், அதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் கொடுக்குறோம், அடுத்த முறை அவன் நம்மளை பார்ப்போம்னா பார்க்க மாட்டானான்னு தெரியாது. சேம் சுச்சுவேஷன், ஹவ் அ லீடர் திங்ஸ் அண்ட் ஹவ் அ ஃபாலோவர் திங்ஸ். இதெல்லாம் உங்களுக்கு சின்ன சின்ன விஷயமா இருக்கலாம், பட் இங்கே தான் வந்து இந்த சின்ன சின்ன விஷயம் கோர்க்கப்படும் போது தான் பீர்பாய் அம்பானியோட பெரிய லைஃப் வருது.
Birbhai's contribution to in India is not Reliance Empire, it is not the stock market boom, it is not the Mukesh Ambani, it is not the Anil Ambani. They made the Indian middle class to dream big. Before Birbhai Ambani, business was reserved to Tatas and Birlas and TVS. Normal people எல்லாம் பெருசாக திங்க் பண்ணக்கூடாது, முடியாது. This was the unsaid rule and we were all following that. And Birbhai Ambani broke that rule. அதுக்கப்புறம் தான் இந்த இந்தியன் மிடில் கிளாஸே ஸ்டார்டட் ட்ரீமிங் பிக். அதனால தான் வந்து இந்த மாதிரியான ஒரு ரொம்ப ஆப்பர்ச்சுனிட் டைமில் நம்ம இருக்கிறோம். இவர் டயர் பண்ணார், பெரிய பெரிய இதெல்லாம் விவசாயம் பண்ணார், ரொம்ப பரபரப்பாக பிஸ்னஸ் பண்ணுவார். அவர்கிட்ட 3 வருஷம் நான் வந்து பிஸ்னஸ் அவரோட அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். அப்புறம் வந்து அங்கேருந்து அவர்கிட்ட சேஞ்ச் ஆகி ரெண்டாவது நான் வந்து சீக்கிரம் ரங்கநாதன், அவர் ஐ கால் இம் தி டிசிப்ளின் பிரதர், அவர்கிட்ட 2 வருஷம் வந்து ஐ வாஸ் ட்ரெயினிங் ஹிம். அவர்கிட்ட 2 வருஷம் ஒர்க் பண்ணேன். எல்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்கும்போது நான் இப்போ வந்து ரொம்ப ஒரு இதாக இருப்பேன், என்ன சொல்கிறது, ஒரு ரொம்ப என்தூசியாஸ்டிக்காக அப்படின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். அவங்களுக்கு வந்து தே ஆர் பிஸ்னஸ் மீ, எனக்கு வந்து புரியவே இல்லை என்னடா பண்ண நடக்குது இங்கே. இங்கே வந்து நான் வந்து நான் சொல்கிற ஏரியா தப்பா இல்லை நான் தப்பா, இது என்னவே ஒன்றும் புரியல, இது ரெண்டு பேரும் இதே மாதிரியே சொல்கிறாங்களே அப்படின்னு சொல்லி யோசிச்சு யோசிச்சு பார்த்தேன். யோசிச்சு பார்த்து அதுக்கப்புறம் வந்து ஐ ஹவ் டிசைடட் இந்த லைஃப் உங்களுக்கு வந்து ரெண்டு ஆப்பர்ச்சுனிட்டி இருக்கு. யூ லைஃப் யூ கேன் டிஸ்கஸ் ஆர் யூ கேன் டிசைட். பீப்புள் ஹூ டிஸ்கஸ் டோன்ட் டிசைட், பீப்புள் ஹூ டிசைட் டோன்ட் டிஸ்கஸ். I decided to start my own business. Paper எடுத்தேன், பேப்பர் எடுத்து 5 crore அப்படின்னு சொல்லி எழுதுனேன். இயர்லி டர்ன் ஓவர், அந்த டர்ன் ஓவர் நான் பண்ணாதான் நான் வந்து இந்த சேம் லீக் ஆஃப் ரங்கநாதன் அண்ட் ராஜ்குமார் அப்படின்னு ஒரு வைட் பேப்பர் எடுத்து பாடிக்கால் ஒரு சாஃப்ட் ட்ரிங்க் கான்சென்ட்ரேட், அப்புறம் வேறு ஏதோ ஒரு ப்ராடக்ட்டு, ஒரு ஃபுட் ப்ராடக்ட்டு எல்லாம் போட்டுட்டு கடைசியாக வந்து இந்த ராகா ஹர்பல் பவுடர்னு ஒரு ப்ராடக்ட் லான்ச் பண்ணேன். அது மீராக்கு காம்படிட்டிவாக அப்போ வந்து இருந்தது, மார்க்கெட்டில் ஸ்கோப் இருந்தது. அதனால் இந்த ப்ராடக்ட் லான்ச் பண்ணேன். இந்த லான்ச் பண்ணவுடனே வந்து மீரா வந்து கொஞ்சம் பேக்கேஜிங் இம்ப்ரூவ் பண்ணேன், கொஞ்சம் ஃபார்முலேஷன் இம்ப்ரூவ் பண்ணேன், கொஞ்சம் ப்ரொமோஷன் இம்ப்ரூவ் பண்ணேன். அப்போ தான் வந்து அந்த சன் டிவி, ராஜ் டிவிலாம் இந்த கேபிள் டிவிலாம் வந்த காலம் அது. அதனால் வந்து ஒரு விளம்பரம் ஒன்று பரபரப்பாக எடுத்து அதை வந்து டெலிவிஷனில் போட்டு இந்த விளம்பரத்தை பார்த்து எத்தனை டைம் வந்து ராகா அப்படிங்கிற பேர் வருதுன்னு சொல்லி சொல்லுங்க அப்படின்னு சொல்லி வாட்ச் அண்ட் வின் கான்டெஸ்ட்னு ஒன்று போட்டேன். அந்த கான்டெஸ்ட் ரொம்ப பெரிய ஹிட் ஆயிடுச்சு. நான் தான் வந்து இந்த ஹரிஹரன் சிங்கர் ஏ ஆர் ரஹ்மான்க்கு இன்ட்ரடியூஸ் பண்ணேன். அவர் ஃபஸ்ட்டு ராகா சாங் தான் பாடினார் அவர். ஸோ அப்போ இருந்தது அந்த மாதிரி வந்து பரபரப்பாக இருந்தது. ஆடு ரொம்ப ஹிட் ஆயிடுச்சு. ஆடு ஹிட் ஆனவுடனே வந்து ப்ராடக்ட்டு ஹிட் ஆயிடுச்சு. ஃபஸ்ட் இயர் தமிழ்நாட்டில் லான்ச் பண்ணேன். 1 crore and 90 lakhs business பண்ண ஐ வாஸ் நாட் ஹாப்பி பிகாஸ் மை டார்கெட் இஸ் 5 crore. செகண்ட் இயர் வந்து நான் வந்து கர்நாடகா அண்ட் ஆந்திராவில் லான்ச் பண்ணேன். 4 crore and 60 lakhs பிஸ்னஸ் பண்ணிட்டேன். அப்போ ஐ வாஸ் நாட் ஹாப்பி பிகாஸ் மை டார்கெட் இஸ் 5 crores. தேர்ட் இயர் வந்து கேரளாவிலையும் நான் சவுத்துலேயும் லான்ச் பண்ணேன். நான் சவுத் இந்தியன்னா டெல்லி, பாம்பே அந்த மார்க்கெட். கேரளாவில் சூப்பர் ஹிட் ஆகிடுச்சு, நான் சவுத்தில் ஃபேவர் ஆகிடுச்சு. பட் எனக்கு 10 crore ரீச் பண்ணிட்டேன். 6 crore ரீச் பண்ணிட்டவுடனே ஐ வாஸ் வெரி ஹாப்பி பிகாஸ் மை டார்கெட் அச்சீவ் ஆகிடுச்சு, என்னுடைய கொஸ்டின் ஃபில் ஆகிடுச்சு. ஸோ ஐ எம் நாட் அ ஜிராக்ஸ் ஆஃப் ரங்கநாதன் அண்ட் ராஜ்குமார். ஐ ஹாவ் மை ஓன் டேலண்ட், ஐ கேன் பில்ட் மை ஓன் பிஸ்னஸ் அண்ட் லைஃப் ஆஸ் குட். ஐ வாஸ் கால்டு ஃபார் இந்த ப்ரெஸ் இன்டர்வியூ கூட்டாங்க, அதுக்கப்புறம் ஃபங்க்ஷனுக்குலாம் கூப்பிடுவாங்க சீஃப் கெஸ்ட்டாக, ஃபேஷன் ஷோ ரன் பண்ணுவோம். ஒரு மாதிரி லைஃப் பரபரப்பாக போயிருந்தது. ஐ வாஸ் ஹார்ட்லி 29 அட் தட் பாயிண்ட் ஆஃப் டைம். ஸோ ஐ வாஸ் 29 years old and I was very distinct doing this 6 crore business. And I watched the next year I launched a product called Raga Hibiscus Oil. And the product fell out. Fell out, I didn't know. I didn't know what to do. But I said, I'm going to talk to you about an Amla Pak, mouth freshener, and launched it. And the product fell out. The more product தொடர்ந்து ஃபெயில் ஆனவுடனே ஐ வாஸ் டேக்கன் பேக். உடனே மார்க்கெட்டில் போயிட்டு என்ன சேலஞ்சுன்னு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுவான்ட்டு ஒரு மார்க்கெட் ஸ்டடி பண்ணி இந்த பவுடரை வந்து தண்ணி ஊற்றி பேஸ்ட் ஆக்கி அதை வந்து தலையில் போட்டு யூஸ் பண்ணுறது வெறும் ட்ரெடிஷ்னல் விமன் தான் லைக் பண்ணாங்க, மாடர்ன் விமனும் மென்னும் லைக் பண்ணல. ஸோ தெர் இஸ் அ நீடு ஃபார் அ பேஸ்ட் ஃபார்ம் ஆஃப் அ பவுடர்னு ஒரு ப்ராப்ளமாக கண்டுபிடிச்சேன். அந்த ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷனாக பேஸ்ட் மாதிரி போட்டுட்டு அழகாக டியூப் பேக்கேஜிங் பண்ணி ராகா ப்ரெஸ்னு பிராண்ட் பண்ணி அந்த ப்ராடக்டை வந்து மார்க்கெட்டில் லான்ச் பண்ணேன். Thank God the product was success. Product became a super hit, so I was happy. Life was going like that. 6 months later,
I got a call from Trichy stockist stating that there is a customer complaint. I went to Trichy. The product, green color product, black ஆயிடுச்சு because of high herbal content. And everybody felt that இது என்ன இது இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மெட்ராஸ்க்கு வந்து கோவிலேருந்து கால் வந்தது, மதுரையிலேருந்து வந்தது, கோயம்புத்தூர்லேருந்து வந்தது, சென்னையிலேருந்து வந்தது, பெங்களூர்லேருந்து வந்தது, எவ்ரி வேர் தி ப்ராடக்ட் காட் ப்ராடக்ட் கம்ப்ளைண்ட் சொல்லிட்டு ஐ டிட் நாட் நோ ஹவு டு ஹேண்டில். ஐ வாஸ் ஷாக். ஸோ விவசாயம் வந்து சொல்லியிருக்கணும், இது வந்து ஒன்றும் கிடையாது, இது வந்து ஹெர்பல் கண்டென்ட் அப்படின்னு சொல்லியிருந்தால் நான் வந்து அதை ஈஸியாக ஹேண்டில் பண்ணியிருந்திருக்கலாம். ஹைண்ட் சைட் இன்றைக்கி புரியுது, பட் அன்றைக்கி எனக்கு அது அந்த கான்ஃபிடென்ஸ் இல்லை. நமக்கு என்றைக்கு கான்ஃபிடென்ஸ் குறையதோ நம்ம என்ன பண்ணுவோம், எக்ஸ்ட்ரானல் கான்ஃபிடென்ஸை நம்ம தேடுவோம், எக்ஸ்ட்ரானல் ஆங்கர் நம்ம தேடுவோம். நம்ம வந்து விஆர் ஆல் இண்டியன்ஸ். ரெண்டு விஷயம் நடந்தது, ஒன் குட் திங், ஒன் பேட் திங். நான் ஃபஸ்ட்டு பேட் திங்கை சொல்லிடுறேன், அப்புறம் குட் திங் சொல்கிறேன். பேட் திங் வந்து இந்த மாதிரி ப்ராப்ளம் வரும்போது நம்ம என்ன பண்ணுவோம், யூ வில் ஆல் செட் ஃபார் எக்ஸ்ட்ரானல் ஆங்கர்ஸ், எக்ஸ்டர்னல் சப்போர்ட். விஆர் ஆல் மெடியர்ஸ், விஆர் வெரி குட் பீப்புள், விஆர் காட் ஹியரிங் பீப்புள், விஆர் நாட் காட் லவ்விங் பீப்புள். And we will love God a lot more when we are in more problems. It was one such phase in my life where I became very God-fearing stroke, God-loving. I became a big Ayyappa devotee. I went to Sabarimala 18 years. Sometimes when I had more problems, I went twice. Poor fellow, that Ayyappa didn't help me. So I came down and I changed. I changed it to Balaji. I went up to Tirupati and I bribed that guy. That poor fellow Balaji also didn't help me. So I came down and I went in search of the Allahs and the Jesus and the astrologers and the numerologists and the gemologists and the astrologists. Already I was poor. These people made me even poor. So that is when I went to Ramakrishna Math, where I saw a picture of Swami Vivekananda. Below the picture, it was written, to me who is not an atheist, who does not believe in God. To me who is an atheist, who does not believe in himself. To me he is not an atheist, who does not believe in God. To me who is an atheist, who does not believe in himself. கடவுளை நம்புகிறவன் நாத்திகன் அல்ல. எவன் ஒருவன் தன்னைத்தான் நம்பவில்லையோ அவன் தான் நாத்திகன். ஐ காட் தி மெசேஜ் வாட் ஐ வாண்டட், ஸ்டார்டட் பிலீவிங் இன் மை செல்ஃப். ஸ்லோலி ஸ்டெடிலி மை லைஃப் ஸ்டார்டட் சேஞ்சிங். டுடே தேர் இஸ் அ மிரர் காட், சம் காட்ஸ் ஆர் பவர்ஃபுல் ஆன் தர்ஸ்டேஸ், சம் காட்ஸ் ஆர் பவர்ஃபுல் ஆன் சாட்டர்டேஸ், சம் காட்ஸ் ஆர் பவர்ஃபுல் இன் தி மார்னிங், சம் காட்ஸ் ஆர் பவர்ஃபுல் இன் தி நைட். The sun gods will come home, bless you, take money and go away. There is a tamasha happening in this country in the label of God. There was one guy who was praying to God for 3 continuous years. He wanted to win a lottery ticket. And for 3 years, every day he was praying, I want to win a lottery ticket, I want to win a lottery ticket. One day God got very angry, it seems. He came in his dreams and he told, first go buy a lottery ticket. Without buying a lottery ticket, praying, I want to win a lottery ticket, what can that poor fellow God do? He can have anything. He has routine every day. 5 minutes. Pray as though everything depends on God. Rest of the waking moment. Work as though everything depends on me. I think God did not create man. Man created God. But he is a useful creation. Where is the creation? The world will not be together. Rich people, big outside the temple. Poor people, big outside the temple. Whether you are rich or poor, depends on where you are begging. God is not a substitute for what will your work. Where you have to start your work, God will complete what you have started. God is a co-author of your destiny. He is not the author of your destiny. You are the author of your destiny. He is a co-author. Once you got that understanding about God, life changed significantly. The second is, what's the bad thing? The good thing is, I told you about my Tamil medium student and all those stories.
I went to my favorite shop in Chennai. It is called Landmark. Now it is ironic that it is closed. And I saw a book. It is called Innovative Secrets of Success. I like these two words. One is innovation and another is success. So I picked that book by Dr. Denise Wakely. I opened that book. After that, my life changed. That book happened to be a cassette. Today there are CDs and all other form. That time it is called cassette. I got a Walkman, put that cassette in that Walkman, started listening. First time I heard an English guy speak in a language with which I can understand. After that, audio learning became my biggest habit. Today my driving time is a learning time. My walking time is a learning time. My meeting time is a learning time. Every opportunity I get, I convert into a learning time. I have more than 1,000 video cassettes and audio CDs on self-improvement on various subjects. That is my biggest asset. Formal education will make you survive in life. Continuous self-education will make you a fortune. Formal education will make you survive in life. Continuous life education will make you a fortune. If you want to learn more, you need to learn more. If you can internalize this one line, your life will change. If you want to learn more, you need to learn more. And Stephen Covey puts it so beautifully. He says, 50% of your current knowledge is irrelevant 25 years. If you are not learning anything new for the last 4 years, you are at ground zero. Anything more than 4 years means you are minus. Lot of people do not learn after college and school. In school and college, you have to study. School and college is the time to enjoy life. School and college is not to learn. School and college, you have to go learn a sport, you have to learn a music, you have to network with people, learn how to conduct sports, learn how to conduct a function, and then incidentally study some books and subjects and get pass, and you have to go through that. People, 9 out of 10 people who are gold medalists in college and school, they have not made it in life. Barring this Abdul Kalam. I can give you 9 examples. A.R. Rahman, Sachin Tendulkar, Bill Gates, Steve Jobs, Dhirubhai Ambani, Rajinikanth, you name anyone and everyone, they have not, Narendra Modi, they have not studied anything. Most of them have not even stepped into college. It is a myth that college student can make it. It is an advantage. If you study well in college, you get a good mark, it is an advantage. That's all. It will take you to the interview room. That's all. After that, how you speak is going to matter most. College teaches you language, doesn't teach you communication. College teaches you physics, it doesn't teach you teamwork. College teaches you chemistry, it doesn't teach you goal setting. College teaches you history, it doesn't teach you how to become a leader. College teaches you geography, it doesn't teach you how to travel. Real life is made up of life skill. How ready are you? And how much are you learning after college? That is the key. If you look at every person who have made it in life, one common thread, that person will be a continuous learner. If you can get that one point from this, I think your life will be made. Everyone learn that one point. The Ravana Vigadan Padikirthu, A.R. Rahman music kekirthu, Ilayaraja music kekirthu, their life only will change. Your life won't change. தேரைய போட்டு மாறி மாறி சேனலை மாற்றி மாற்றி என்னது அமலர் தொடர்கரை வரும், வாணி ராணி வரும், அதுக்கப்புறம் மகாபாரதம் வரும், இல்லை சன் டிவியோட வாட்டி கால் கலாநிதி மாறணும், ரூபர்ட் மர்டாக் லைஃப் தான் சேஞ்ச் ஆகும். நிறைய லைஃப் எப்போ சேஞ்ச் ஆகுது? Where are you finding time? Where are you finding to improve yourself? Where when you find these times, away and find a special time. That is when your life will change. Continuous learning is the key. If you can get one message, I will believe it loud and clear, audio learning. Super, what you call, opportunity. Because all our so-called dull time, it can convert to learning time. உங்களுக்கு வந்து அவ்வளோ பிரமாதமாக வந்து இருக்குது மெட்டீரியல் இருக்குது, பட் நம்ம கேட்குறதுக்கு தயாராக இருக்கமா?
டஃப் டைம்ஸ் நெவர் லாஸ் நான் வந்து திரும்ப திரும்ப கேட்டிருக்கேன். டஃப் பீப்புள் ராபர்ட் ஷுலர் வந்து தட் இஸ் த சிச்சுவேஷன் ஐ வாஸ் தேர். த ப்ராடக்ட் ஹஸ் கம் பேக், எனக்கு வந்து அந்த ராகா ப்ளஸ் வந்துடுச்சு, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. உடனே வந்து ஐ ஹேட் அ ஸ்மால் விண்டோ ஆஃப் ஆப்பர்ச்சுனிட்டி, ஏதாவது ஒரே ஒரு பண்ணணும், அந்த உடனே பண்ணி நான் சக்ஸஸ் ஆனால் நான் தப்பிச்சிட்டேன், ஃபெயிலியர் ஆனால் ஐ எம் ஃபினிஷ்ட். திஸ் ஆர் தி சிச்சுவேஷன் ஐ வாஸ் இன். ஐ வாஸ் சரௌண்டட் பை ப்ராப்ளம்ஸ். ஐ லான்ச்ட் அ ப்ராடக்ட் கால் ராகா சோப். Thank God that product also failed. I was like Abhimanyu in Mahabharata, surrounded by problems on all sides. I have a demotivated staff. I have a bank which froze my account. Competition has increased tremendously. Vendors, creditors have become very aggressive. And suddenly I am surrounded by problems on all sides. I don't know what to do. But I always told myself, Yaribu Viliyagu Chipcha. இந்த கதையை நான் நிறைய டைம் கேட்டேன். நான் ஒரு கிட்டத்தட்ட ஒரு 500 டைம் இந்த கதையை கேட்டிருப்பேன். திரும்ப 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 கேட்டு என்ன நானே சேட் பண்ணிக்கினேன். நான் எல்லாரும் ஏதோ சொல்லுவாங்க, நான் அவங்க சொல்கிறது கேட்டுக்கூட மாட்டேன். ஸோ அப்படியே வந்து இருக்கும். உங்களுக்கு நீங்கள் ஒரு காரில் போகிறீங்க, நீங்கள் ஒரு காரில் போகும்போது ஒரு வீல் வந்து ஃப்ளாட் ஆகிடுது, பஞ்சர் ஆகிடுது, என்ன பண்ணுவீங்க? அந்த வீலை பஞ்சர் போட்டுட்டு ஐ கண்டினியூ தி ஜேர்னி. லைஃப்பில் ஃபெயிலியர் இஸ் லைக் தட். இப்போ ஒன் டைம் ஃபெயிலியர் ஆனால் ஸோ வாட், நான் வந்து ஃபெயிலியரை கரெக்ட் பண்ணிவிட்டு யூ ஹேவ் டு கண்டினியூ தி ஜேர்னி. பட் நம்மளோட சொசைட்டி என்ன சொல்லுது? நோ நோ நோ, யூ ஆர் ஃபெயில்டு, உனக்கும் நீ உனக்கு சூட் ஆகாது, நீ வந்து மிடில் கிளாஸ், நம்மளாம் ப்ராப்ளம் இஸ் ஷீ லவ்ஸ் மீ டூ மச் அண்ட் தட்ஸ் த ப்ராப்ளம். இந்த ஓவர் பாசக்காட்சி காமிச்சு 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 நம்மளை ப்ரொடெக்ட் பண்ணி ப்ரொசஸிவ் ஆக்கி நம்மளை வந்து ஒன்றும் உருவிடாமல் பண்ணிவிடுவாங்க. இது இந்த சொசைட்டியாக பண்ணுற வந்து ஒரு ஒரு இது பண்ணுது. அதை வந்து கட் ஓப்பன் பண்ணணும். நீங்கள் நீங்கள் அதை கட் ஓப்பன் பண்ணிங்கன்னா தான் நீங்கள் வந்து இது பண்ண முடியும். ஸோ பஞ்சர் ஆகிடுச்சு, ஸோ டயரை சரி பண்ணுவோம், டயரை சரி பண்ணி போட்டுட்டு ஜேர்னி ரன் பண்ணுவோம். இப்படி தான் வந்து இருக்குது. வாட் அப்பியர்ஸ் டு பி தி எண்ட் ஆஃப் தி ரோட், இட் ஆக்சுவலி எ பெண்ட் இன் த ரோட். ராபர்ட் ஷுலர் சொல்வார், வாட் அப்பியர்ஸ் டு பி தி எண்ட் இன் த ரோட், வாட் அப்பியர்ஸ் டு பி தி எண்ட் ஆஃப் தி ரோட் கேன் ரியலி பி தி பெண்ட் இன் த ரோட். ஸோ தட் இஸ் மை செகண்ட் ஸ்டோரி. மை தேர்ட் ஸ்டோரி இஸ் how I built the brand called Naturals. The future belongs to those who believe in the beauty of their dreams. Society is like a bird. Men and women are its students. The bird cannot fly with one wing. As long as your hair grows, our business grows. It is a 30,000 crore industry growing at 40%. Organized industry is at some 14,000 crore, growing at faster at 50%. There are around 200 beauty parlors and barber shops in this country, and there are around 10 lakh people who are directly employed in this business. These are some of the statistics I know today, but way back in 2000, when me and my wife Veena started this business, we did not know any of the above. Both our kids have started going to the school. There was some time available with Veena, which we want to put into use and make 60,000 rupees a month. This time we have 60,000 rupees, no more 5 crores. We calculated, without work pannaama, namale namakku vandu family run pannanumna, money what we needed is 60,000. So I put that 60,000 rupees and we started looking at opportunity. Veena could have easily stayed home and glorified herself as a homemaker. So that's the latest trend. வீட்டில் வந்து டிவி பார்க்குறது, குக்கிங் பண்ணிட்டுருக்கிறது, ஷாப்பிங் பண்ணுறது, புருஷனை வந்து நேக் பண்ணுறது, அது பேர் வந்து ஹோம் மேக்கர். ஸோ அந்த காலத்தில் அட்லீஸ்ட் வந்து விமன் வேர் டூயிங் சம்திங் யூஸ்ஃபுல். தே வேர் அட்லீஸ்ட் மேக்கிங் பேபிஸ், தே வேர் பேபி மேக்கிங் மிஷின்ஸ். டுடேஸ் விமன், தே டோன்ட் ஈவன் மேக் பேபிஸ். தே மேக் ஒன் பேபி அண்ட் டூ பேபி, அண்ட் ஆஃப்டர் தட் தே சிட் அட் ஹோம் அண்ட் வாட்ச் டிவி அண்ட் பாட்டிக்கால் குக் அண்ட் டூ ஆல் தீஸ் நான் சென்ஸ் அண்ட் கெட்டிங் ட்ரபிள் அண்ட் ஆல்சோ புட் அதர் பீப்புள் இன் ட்ரபிள். ஸோ வீனா குட் ஹவ் ஈஸிலி க்ளோரிஃபைட் ஹர் செல்ஃப் அஸ் அ ஹோம் மேக்கர். ஷீ வாஸ் வெரி கிளியர், நோ நோ நோ, ஐ டோன்ட் வாண்ட் டு பி அ ஹோம் மேக்கர், ஐ வாண்ட் டு பி அன் என்டர்பிரனர். ஒன் ஆஃப் த பிக்கஸ்ட் சேலஞ்ச் எவ்ரி என்டர்பிரனர் ஃபேசஸ் இன் த பிகினிங் இஸ் டு ஐடென்டிஃபை வாட் டு டூ. மெடிடேஷன் இஸ் த பிக்கஸ்ட் சோர்ஸ் ஆஃப் எனர்ஜி. If you are irritated about something, look them over very carefully. That lies an opportunity. Everyone will irritate, but that is an opportunity.
they were irritated about a lack of a good quality affordable salon. அந்த டைமில் குட் குவாலிட்டி சலான் வந்து வாஸ் அவைலபிள் ஒன்லி இன் ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல்ஸ் விச் ஆர் அன்அஃபோர்டபுள். அண்ட் அதர் எண்ட் ஆஃப் தி ஸ்பெக்ட்ரம் வி ஹேட் தி லோக்கல் எஃப்ஸ் விச் இஸ் த ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி அண்ட் ஃப்ரூட்ஸ். வி கலெக்டட் திஸ் மணி ஃப்ரம் திஸ் த்ரீ எஃப்ஸ், ஸ்டார்டட் தி சலான் இன் காதர் நவாஸ்கான் ரோட் இன் சென்னை வித் தி ஹோப் தட் வென் ஐ இஸ் கோயிங் டு பிகம் செல்ஃப் எம்ப்ளாய்டு அண்ட் வி ஆர் கோயிங் டு மேக் 60,000 ருபீஸ் அ மந்த். ஐ வாஸ் ஹாஃப் ரைட் வென் ஐ பிகம் செல்ஃப் எம்ப்ளாய்டு. In business and life, first 3 years are very difficult and the next 3 years are difficult. First year I made a business of 20 lakh and made a loss of 10 lakh. Second year I made a business of 30 lakh and made a loss of 5 lakh. Third year I made a business of 40 lakh and made a loss of 2 lakh. Everybody said, I am not lucky. Business won't come to you, close down. My well-wishers told, close down, you are not lucky. No, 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 I said, I am lucky. I defined luck as L-U-C-K, laboring under correct knowledge. If you labor under correct knowledge, you are bound to be successful. I told them my business is going up and loss is coming down. That means I am going to make my money. Fourth year I started making that money. I made 50,000 rupees. So I opened my second salon. 50,000 became 1 lakh. 1 lakh became 1 lakh 50. 1 lakh 50 became 2 lakh. More than 2 lakh money lost its charm because there is no legal way to spend more than 2 lakhs in India. He said, 2 lakh is come up, life is good, 2 salons, on our legs, life is good. So I wanted to scale up. We wanted to make naturals into a chain salon. At that point of time, chain means in my mind it's 6 stores. We have 2, we have to open 4 more. Went and prepared a project report and went and met the bankers. 1, 2, 3, 4, we wanted a 60 lakh loan to start the next 3 salons. Everybody said, no, no, no. Beauty parlor means 3 lakh should be the project cost. 2 lakh is what the bank will fund. 1 lakh is what you are supposed to bring. Anything more, the business will be unviable. This is what the banker told. I will give you one suggestion. If you want to be successful, do not listen to these bankers. They don't understand money. They are just cashiers. They are counting machines. So they don't know what is business. So then I went to maybe the 10 and the 20 and the 30. I am a Jack Canfield student. Jack Canfield is the person who wrote the book called The Chicken Soup for the Soul. In one of the chapters, he will talk about SW, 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 SW. It means some will, some won't, so what? Someone's waiting. I kept on knocking the door. 30 and the 40 and the 50, 51, 52, 53, 54. And there is the 54th banker nodded his head. And for foolish reason. He said, I had the husband and wife doing the business together. That means he will repay. There is no logical reason. I said, okay, thank you. Got the 60 lakhs. Opened the 3 stores. And then with the money generated, I opened the next 6, one more store. 6 years, 6 stores. Naturals is successful. I want to scale up further. I am a growth addict. And this time I wanted to, my role model is Anita Radhik, I told you. Me and Meena, we went, we listened to her in that audio cassette. We were so impressed by the Body Shop story. We went to London to meet her. And she showed around her office and all these facilities, shops, etc. And we said, we want to bring Body Shop to India. She said, India is not ready. She also told, you are not ready. But that's okay for us. Meeting Anita Radhik is a good thing. Bucket list ticked. So we came back not knowing 10 years later I am going to use a lot of Anita Radhik's technique for my franchising. Here I was 2006, 6 stores, wanting to scale up. Put a big ad in the Hindu and Yinadu, wanted franchises. Got 340 applications. Sent the form we got from Anita Radhik, adopted to salon. Sent to these 340 people, 33 of them replied. That was my first shocker. When we connected with 33 of them, 3 of them were serious. Finally, 3 became 0. Way back in 2007, nobody was interested to join naturals because this industry is considered to be a taboo industry. 30 lakh is too much for a beauty salon. And husband and wife, they are not a multinational company. This is what everybody thought. For me, no means next. Every time I face a no, I will say next. It can be a next person or a next idea. This time it's a next idea. I told myself,
first sets of friends and relatives that I will invest 50%, you will invest 50%, I will do all the startup work, after that you do all the day-to-day management, let us start the business together. And you have a sister, you have a mother, you have a wife, then this person can be employed like Veena, let's grow business together like that. They liked the idea. Next year the 6 became 13, after that the 13 became 27, the next year it became 58, after that it became 130, then it became 220, 330, 440. As I speak in front of you, you have 210 stores from Jammu to Kanyakumari. Along the way we started making a lot of money, we started receiving a lot of awards, became India's number one hair and beauty salon. We also appointed Jewelry as our brand ambassador. And we put an advertisement in a familiar magazine. And the Bharati Walmart was scouting for a salon partner. And they saw the decision maker's wife saw this advertisement. And they said that, then Walmart called us. The first question they asked is it a downloaded image or an original image? He said it's an original image and Jewelry is our brand ambassador. And they said, we have not heard of you. They had shortlisted brands like VLCC, Javed Habib's, Lakme, they were the shortlisted brand. Natural was not at all in the list. They said, we have 124 stores at that point. So they said, they called us over. We presented our credentials. They gave us a mandate to open 250 Naturals across all their EC day shops. That's one of the important milestones in the journey of Naturals. But what gives me immense satisfaction is not the money what we make, not the awards what we receive, not the number one salon status, not even the association with Jewelry. Now we have Kareena Kapoor. We are soon going to sign Sachin Tendulkar as our brand ambassador. But what gives me immense satisfaction is so far we have created 290 financially independent women entrepreneurs. And we have created 7,000 direct jobs. To be based on singular contribution of Naturals. I have a dream. My dream is to erase the word called housewife from the Indian dictionary. I have a goal. My goal is to create 1,000 successful women entrepreneurs, 3,000 salons and 50,000 jobs by 31st December 2018. I realized if I want to make my dream come true, I need a lot of money. I'm brought up in a small town called Kadalur near Pondicherry, in a large middle class family. My father died early when I was 14 years. My eldest brother was 22. All of us are studying in school and college. My mom anchored the ship for the next 35 years. She ensured me not only safe but also successful. That's a separate story in itself. I'm not going there. But today, we are in a society where if husband and wife live together, it is called a joint family. I'm not talking about that, I'm talking about a very serious problem in the Indian middle class, for which I was a victim for a very long time. The very middle class things, the rich are bad. The very middle class things, the rich are arrogant. The very middle class things, the rich may exploit the poor. The Indian middle class thinks to desire to become rich is wrong. This has been unsaid word in the Indian middle class, and I was a victim of that. For a long time I was not able to scale up because this mindset, okay, six stories there, life is good, let's go like that, let's not expand, this is good to go. This thought was holding me back. That is what I met my teacher, Mahapriya. He told me, every good human being has the moral responsibility to be rich. Every good human being has the moral responsibility to be rich. If the good people do not desire to become rich, money will go in the hands of bad people, and the bad people will use that and destroy good people. It is not the action of the bad people which destroy the society, it is the inaction of the good people. Money is beautiful. Money gives you a choice. Money gives you a choice of what dress to wear. Money gives you a choice of what car to drive. Money gives you a choice of where you can put your children to school. Money gives you a choice of where you can get hospitalized when you are sick.
Money is beautiful, but money is not everything. Money is like a fuel to your car. It is neither the journey nor the destination. It is just a part of the transportation system. It is neither the journey nor the destination. It is just a part of the transportation system. Don't chase money. Make money chase you. Money is a byproduct of providing a good service or a good product. It is not a main product by itself, except for Reserve Bank of India. Love money, most people, you got it wrong. Love people, most money, you got it right. Once I got this money mindset, my business started exploding. The glory of your life is not by the number of days you have lived so far. It is the number of days you are going to live from now on. The glory of the book is not in the number of pages you have read so far. It is in the number of pages you are going to read from now on. The glory of naturals is not in the 500 plus salons we have opened so far. It is in the 2500 plus salons we are going to open from now on. I will end where I began. Your entry into this world can go unnoticed. Your exit should not be. Live life king size, live life king size. Together, let us build a beautiful India. Be rich, be happy. Thank you so much. So, கோயம்புத்தூர்ல இருக்கும் போது வந்தா இருக்கும் அந்த இயக்கத்தின் சார்பாக மக்கள் சக்தி இயக்கத்தின் செயலாளர் தான் சிவராஜாவோட குரூப் ஃப்ரெண்டு ஃபேமிலி ஃப்ரெண்டு எங்களுடைய மக்கள் சக்தி இயக்கத்தின் சார்பாக உங்களுக்கு வாழ்த்து உதயநாதி சார் டேரக்டா நன்றி சொல்ல முடியல நேரத்துக்கு போயிட்டு அவரை பத்தி பேசுறது தான் வந்து இட்ஸ் மை வே கேளன் காலேஜில் எம்பிஏ படிக்கிறேன் நீங்க ஃபர்ஸ்ட் ராகா சோப்பில் இன்ட்ரீஸ் பண்ணி சொன்னீங்களா அது எப்படி தான் நீங்க கேபிட்டல் வந்து கெயின் பண்ணீங்க ஃபேமிலி மூலம் பண்ணீங்களா இல்லை ஃப்ரெண்ட்ஸ் மூலம் பண்ணீங்களா பிஸ்னஸ் ஆரம்பிக்கும் போது ஃபர்ஸ்ட் வந்து அந்த 3x தம்பா வருவாங்க அதுவும் 3x இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலி அண்ட் ஃபுல்ஸ் அந்த 3x-ஐ போட்டு தான் நம்ம பிஸ்னஸ் ஆரம்பிக்கணும் அப்புறம் தான் பேங்க் வரும் எடுத்தவொடனே பேங்க் வரணும் எடுத்தவொடனே வந்து கவர்மெண்ட் வந்து சப்போர்ட் பண்ணல இப்படிலாம் சொல்லிட்டு இருந்தால் வேலை நடக்காது இந்த 3x-ஐ பிடிங்க அவங்கள வச்சு நம்ம காலத்தை ஆரம்பிச்சிருங்க தெரிஞ்சதுன்னா உங்களுக்கு தெரிஞ்சதுன்னா இட் இஸ் நாட் அன் அட்வான்டேஜ் இட் இஸ் அ டிஸ்அட்வான்டேஜ் என்ன இந்த பிஸ்னஸை வந்து நிறைய பேருக்கு ரொம்ப பிரமாதமாக தெரியும் எனக்கு ரவி குட் ஈவினிங் சார் மை செல்ஃப் நிவேந்திர பாண்டே நான் நேச்சுரல் சயின்ஸ் ரெகுலர் கஸ்டமர் நான் சார் ப்ரொஃபஸர் நம்ம இந்தியன் கல்ச்சர் தமிழ்நாடு கல்ச்சரில் வந்து என்ன ஸ்ட்ராட்டஜி யூஸ் பண்ணி சார் இந்த மார்க்கெட்டை வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்டார்ட் பண்ணுங்க வாட் ஆர் கோர் ஸ்ட்ராட்டஜி அதாவது மார்க்கெட் வந்து நாங்கள் ஆரம்பித்தபோது வந்து யூனிசெக்ஸ் சலூன் அப்படின்னு போட்டாவே அதே ஒரு டிஃப்ரென்ஷியேட்டர் அதுக்கு முன்னாடியும் பார்பர் ஷாப்பு பியூட்டி பார்லராக இருந்தது ரெண்டும் ஒன்றா கொண்டு வந்து ஒரு அப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2000 வந்து சடனாக வந்து நம்ம எக்ஸ்டர்னல் சினாரியோ அந்த டைம் அதனால் வந்து அந்த யூனிசெக்ஸ் என்விரான்மெண்ட்ன்றது வந்து ரொம்ப ஆரம்ப ஸ்டேஜ் அது அந்த ட்ரெண்டை ஐடென்டிஃபை பண்ணி நான் ஃபஸ்ட்டு யூனிசெக்ஸ் சலூன் லான்ச் பண்ணேன் அது வந்து எனக்கு டிஃப்ரென்ஷியேட்டர் அதேபடி இப்போ ஆம்பளையும் பொம்பளையும் ஒரே சலூனுக்கு போகலாம் எப்படி குடும்பத்தோட போகிறது இது ஃபஸ்ட்டெலாம் அது ஒரு கியூரியாசிட்டி இருந்தது அதான் என்னுடைய ஃபஸ்ட் அட்வான்டேஜ் செகண்ட் அட்வான்டேஜ் இந்த கிஃப்ட் வவுச்சர் நான் வந்து கொடுப்பேன் எல்லாருக்கிட்டையும் இதெல்லாம் ட்ரையல் மார்க்கெட்டிங் சில பேருக்கு வந்து அவன் கட் பண்ணால் தான் முடி இருக்குமா ஒன்றுமே இல்லைங்க அப்புறம் என்ன அவன் கட் பண்ணி முடி இருக்கிறது ஸோ அந்த மாதிரி லைஃபுக்கு பார்பர் லைஃபுக்கு இதெல்லாம் பண்ணுவாங்க அதெல்லாம் பிரேக் பண்ணணும்னா ட்ரையல் மார்க்கெட்டிங் பண்ணணும் அந்த ட்ரையல் மார்க்கெட்டிங் இஸ் மை செகண்ட் திங் வாட் இது கண்ணுக்கு தெரியுது என்ன சார்
நினைக்காதீங்க. ஃபர்ஸ்ட் வந்து உங்களுக்கு வந்து ட்ரீம் பிக் ட்ரீம்ஸ் ஃபர்ஸ்ட் பாயிண்ட் ஐ வாண்ட் டு லீவ். ஸ்மால் ட்ரீம்ஸ் ஆர் ஃபார் அகைன் அப்துல் கலாம் தான் கொடுக்கணும். ட்ரீம் இஸ் நாட் ஒன் விச் இஸ் கமிங் வென் யூ ஆர் ஸ்லீப்பிங், ட்ரீம் இஸ் ஒன் விச் இஸ் நாட் அலவிங் யூ டு ஸ்லீப். ட்ரீம் பிக் ட்ரீம்ஸ், பிக் ட்ரீம்ஸ் ஆர் ஃபார் பிக் பீப்புள், ஸ்மால் ட்ரீம்ஸ் ஆர் ஃபார் ஸ்மால் பீப்புள். இந்த பெருசாக ஆசைப்படுது நேரு ஜக்கி வாசுதேவ் சொல்வார், அத்தனைக்கும் ஆசைப்படுது. நம்ம இந்தியாவில் பெரிய பிரச்சனையே வந்து உங்களுக்கு வந்து எல்லாருக்கும் இந்த ஸ்மால் ட்ரீம்ஸ். நீங்கள் 100,00,000 ரூபாய் சம்பாதிக்கணும்னு சார் நினைச்சிங்கன்னா 80,000 சம்பாதிப்பீங்க. நீங்கள் 50,000 ரூபாய் சம்பாதிக்கணும்னு நினைச்சிங்கன்னா 40,000 ரூபாய் சம்பாதிப்பீங்க. நீங்கள் 5,00,000 ரூபாய் டர்ன் ஓவர் பண்ணணும்னா 4,00,000 ரூபாய் டர்ன் ஓவர் பண்ணுவீங்க. ரெயின் ஃபில்ஸ் த சைஸ் ஆஃப் தி வெசல் யூ கேரி. You keep a spoon outside, rain will fill the spoon. A tumbler outside, rain will fill the tumbler. A bucket, a swimming pool, a river, a ocean. What is the size of your dream? Don't have small dreams. India has a traditional problem. Break open that. Have big, large, wild dream. Dheerubhai Ambani mari avano. Bill Gates mari avano. ஸ்டீவ் ஜாப்ஸ் மாதிரி ஆகணும், அனிதா ராடிக் மாதிரி ஆகணும், அப்படி பெருசாக ஆசைப்படுது. நானும் ரோல் மாடலாக இருக்கக்கூடாது. பிகாஸ் இஃப் யூ எக்ஸ்பெக்ட் 100 crores, யூ வில் ரீச் ஒன்லி 80 crores. நீ வந்து யூஆர் மேட் அப் ஆஃப் மோர் பிகர் தென் தட். வை டு யூ வாண்ட் டு ரெஸ்ட்ரிக்ட்? ஹாவ் மல்டிபிள் ரோல் மாடல்ஸ். எப்பவுமே ஒரு ரோல் மாடல் வச்சுக்காதீங்க. ஹாவ் மல்டிபிள் ரோல் மாடல். இந்த விஷயத்துக்காக எனக்கு இவரை பிடிக்கும், இந்த விஷயத்துக்காக இவரை பிடிக்கும் அப்படின்ற மாதிரி நீங்கள் வச்சுருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்பயுமே ஓப்பன் அவுட் ஆகும். ஸோ ஃபர்ஸ்ட் பாயிண்ட் இஸ் ட்ரீம் பிக் ட்ரீம்ஸ். செகண்ட் இஸ் பிலீவ் இன் யுவர் செல்ஃப். இட்ஸ் ஸோ இம்பார்ட்டன்ட். லாட் ஆஃப் டைம் நம்ம வி ஆல் ட்ரீம் பிக் ட்ரீம்ஸ் பட் வி ஆல்சோ இமீடியட்லி பிலீவ் தட் நோ இட் இஸ் நாட் பாசிபிள், இட் இஸ் நாட் பாசிபிள் பை மீ அப்படின்னு நம்மளே சொல்லிக்குவோம். தெர் இஸ் அ பியூட்டிஃபுல் சீன் இன் த மூவி கால் த பர்சியூட் ஆஃப் ஹாப்பினஸ். அந்த மூவியில் அந்த வில் ஸ்மித்து அந்த சின்ன பையன் இருப்பான், அவனோட சன்னு, அவனுக்கு வந்து ஒரு பாஸ்கெட் பால் கிஃப்ட் வாங்கி கொடுப்பார் பர்த்டேக்கு. நெக்ஸ்ட் டே வந்து இந்த ஃபாதர் அண்ட் தி சன் வில் கோ டு தி பாஸ்கெட் பால் கோர்ட் அண்ட் ஸ்டார்ட். இந்த சின்ன பையன் குட்டி பால் வில் ட்ரிபிள், வில் ட்ரை டு ஷூட், அது வந்து பாஸ்கெட்டில் போகாது. உடனே அவர் வந்து வில் ஸ்மித் வந்து அந்த கோர்ட்டை விட்டு வெளியே போயிட்டு சொல்வார், யூ கான் ஷூட், யூ ஹாவ் டு க்ரோ, ஒன்லி தென் யூ கேன் ஷூட், டோன்ட் ட்ரை நவ் அப்படின்னு சொல்லிட்டு அவர் போவார். திரும்ப பார்ப்பாரு அந்த சின்ன பையன், திரும்ப ட்ரிபிள் பண்ணுவான், பெட்டிக்கு போடுவான், அது பாஸ்கெட்டுக்கு போயிடும். அவர் உள்ளே வருவார், உள்ளே வந்துட்டு அவன் மேலே தோளில் கை போட்டு சொல்வார், ஜஸ்ட் பிகாஸ் தி வேர்ல்டு திங்ஸ் தே கே நாட் தே வில் டெல் யூ கே நாட். இஃப் யூ ஹேவ் அ ட்ரீம், கோ அஹெட் அண்ட் ஷூட் இட், டூ நாட் லிசன் டு திஸ் வேர்ல்ட். நான் போய் அதை பண்ணிடுவேன். என்டர்பிரனர் வந்து ஒரு ஸ்டேஜில் வந்து எல்லா என்டர்பிரனரும் அந்த பிஸ்னஸுக்கு அட்வான்டேஜாக இருப்பாங்க. செகண்ட் ஃபேஸில் அதே என்டர்பிரனர் வந்து அந்த பிஸ்னஸை லிமிட் பண்ணுவாங்க. யூ ஹாவ் டு அண்டர்ஸ்டாண்ட் வென் தி என்டர்பிரனர் இஸ் பிகமிங் அ பாட்டில் நெக். அந்த ஸ்டேஜில் பிஸ்னஸ்லேருந்து விலகிடணும் நம்ம டே டு டேலேருந்து. அது விலகாமல் நான் தான் பிஸ்னஸ்ஸு, நான் தான் ஓனரு, நான் தான் எம்டி, நான் தான் சி சேர்மன் நினச்சிட்டா இட்ஸ் எண்டு. பிஸ்னஸை க்ரோ ஆகணும்னா ஒரு ஸ்டேஜுக்கு என்டர்பிரனர்ஷிப் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். அட் அனதர் ஃபேஸ்
சிஸ்டம்ஸ் அண்ட் ப்ராசஸ் அண்ட் ப்ரொஃபஷனலிசம் இஸ் வெரி இம்பார்ட்டன்ட். எந்த ஃபேஸுன்னு தெரிஞ்சு என்டர்பிரனர் வந்து வழி கொடுக்கணும், அப்படின்லாம் அவர் லேர்ன் பண்ணணும். நான் வந்து வழி கொடுத்துட்டேன், என்னால் லேர்ன் பண்ண முடியாது. ஐ டோன்ட் வாண்ட் லேர்ன் சிஸ்டம்ஸ் அண்ட் ப்ராசஸ், ஐ வுட் ராதர் லேர்ன் ஹவு டு ஸ்பீக் அண்ட் கனெக்ட் வித் மோர் பீப்புள். ஒரு பெரிய மார்க்கெட்டு, ஏன்னா திருப்பதிக்கு உண்மையில காசு வருது, உண்மையோ முடி மூலமா தான் அதிகமா காசு வருது. திருப்பதியை பார்த்து பழனியும் வச்சிட்டாரு, அவருக்கும் முடி மூலமா ஒரு பெரிய காசு வருது. இப்ப உங்கள்ட்ட இருந்து வெளியில போற அந்த வேஸ்ட் ஹேர், ஏன்னா பெர் கேஜி உமனோட ஹேர் வந்து 2500 வரை போயிட்டு இருக்கு, அது லாங் ஹேர் வந்து, அதை என்ன பண்ணிட்டு இருக்கீங்க சார், யாரு கொடுத்துட்டு இருக்கீங்க, அதோட மார்க்கெட் என்ன? ரெண்டா ஸ்பிளிட் பண்ணிடுறேன். ஒன்று, ஒரு க்வெஸ்சன் ஐ வாண்ட் டு ஆஸ்க், ஆர் யூ ஸ்டடிங் ஆர் யூ ஃபினிஷ்ட்? யா ஃபினிஷ்ட், பி மெக்கானிக்கல். எப்போ முடிச்சிங்க? திஸ் இயர். திஸ் இயர், ஓகே. ஐ வாண்ட் டு லீவ் திஸ் தாட். ஃபஸ்ட்டு நான் பிஸ்னஸ் முடித்த உடனே வந்து இன்றைக்கி என்டர்பிரனர் ஆகணும், ஒரு ஃபாஸ்ட் பண்ண பணம் சம்பாதிக்கணும், என்டர்பிரனர் மேலே ஒரு அர்ஜி இருக்குது, ஒரு வேகம் இருக்குது, விச் இஸ் வெரி குட். பட் ஐ ஆல்சோ புட் அ காஷன் இஸ் இன் ஆர்டர். ஐ சஜஸ்ட் ப்ளீஸ் டூ நாட் ஸ்டார்ட் அப் பிஸ்னஸ் ஆஸ் சூன் அஸ் யூ கம் அவுட் ஆஃப் யுவர் காலேஜ். Your probability of failure is very high. நீங்க எந்த பிசினஸ் நினைக்கிறீங்களோ, இப்ப வந்து அவர் சொல்ற அந்த ஹேர் பிசினஸ் நினைக்கிறாருன்னு சொன்னா, அந்த ஹேர் பிசினஸ்ல யார் எக்ஸ்பர்ட்டோ அவர்கிட்ட போயிட்டு 1 இயரோ 2 இயரோ அப்ரண்டிஸ் பண்ணாருன்னா, ஹீ வில் அண்டர்ஸ்டாண்ட் தட் பிசினஸ் 100 times மோர், தென் ஹீ வில் நோ ஹவு டு ஹேண்டில். அப்படி இல்லைன்னா எல்லாரும் என்ன மாதிரியே உழுந்து பிறண்டு கஷ்டப்பட்டு மேலே வரணுன்றது நடக்காது. தேவையும் இல்லை, நடக்காதுன்னு நான் சொல்ல வரல, தேவை கிடையாது. ரீசன், ஈஸி ரோடு உங்களுக்கு இருக்கு, அந்த ஈஸி ரோட்ல போயிட்டு உங்களுக்கு எந்த பிசினஸ் பிடிக்குதோ அந்த பிசினஸை நீங்க அப்ரண்டைஸ் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் வந்து நான் எந்த பிசினஸ் பிடிக்குதோ அந்த பிசினஸ்க்காக போங்க. எந்த யார் அதிக சம்பளம் கொடுக்கறதுக்காக ஜாயின் பண்ணாதீங்க எந்த கம்பெனியுமே. ஃபர்ஸ்ட் வாட் யூ லேர்ன் இஸ் மோர் இம்பார்ட்டன்ட் தென் வாட் யூ ஏர்ன். அந்த அண்டர்ஸ்டாண்டிங்கோட ஒரு 30 வயசு வரைக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கம்பெனியில் உங்களுக்கு பிடிச்சது எதுன்னு சொல்லி நீங்கள் ஒரு 4-5 கம்பெனியில் ஒர்க் பண்ணிட்டீங்கன்னா, நீங்கள் அதுக்கப்புறம் உங்களை தடுத்து நிறுத்தவே முடியாது. நீங்கள் முதல்ல எடுத்தவொடனே எனக்கு ஒரு கம்பெனியில் சேரணும், 35,000 சம்பளம், 50,000, 1,00,000 நினச்சிங்கன்னா உங்களோட லைஃப் அதோட ஸ்டாக்னேட் ஆகிடும். பட் இஃப் யூ ஜாயின் 3-4 கம்பெனிஸ் ஆஃப் வாட் யூ லவ், இண்டஸ்ட்ரி வாட் யூ லவ், ஈவன் அவங்க பணமே கொடுக்கலனாலும் பரவாயில்ல, அதில் நீங்கள் டைம் ஸ்பெண்ட் பண்ணி பிஸ்னஸ் லேர்னிங் பண்ணிட்டீங்கன்னா, அதுக்கப்புறம் உங்களோட லைஃப் வில் ஓப்பன் அப் லைக் எனி. ஸோ மை சஜஷன் டு ஆல் தி என்டர்பிரெனர்ஸ், வாட் யூ கால் தி ஸ்டூடெண்ட்ஸ் ஹூ வாண்ட்ஸ் டு ஸ்டார்ட் அ பிஸ்னஸ், திங்க் இட் ஓவர். 1 or 2 இயர் அட்லீஸ்ட் உங்களுக்கு பிடிச்ச லைனில் ஒர்க் பண்ணி அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா உங்களோட பாசிபிலிட்டி ஆஃப் சக்ஸஸ் ரொம்ப அதிகம். அப்படி இல்லைன்னா அந்த ஃபஸ்ட்டு ஃபெயிலியர் பார்த்தவொடனே நம்ம அந்த சொசைட்டி உங்களை வந்து கழுத்தை நெரிச்சு உனக்கு சூட் ஆகாதுன்னு சொல்லி உங்களை ஏன் வேலைக்கு சேர்த்துரும், நீங்களும் அதை நம்ப ஆரம்பிச்சிருவீங்க, அதுக்கப்புறம் அது ரொம்ப ப்ராப்ளம் ஆகும். தட்ஸ் மை தேங்க்யூ ஸோ மச், இட்ஸ் பீன் அ வண்டர்ஃபுல் ஆப்பர்ச்சுனிட்டி. எனக்கு வந்து ஐ வாண்ட் டு லீவ் ஒன் தாட், மை ஐ ரைட் ஆன் ஃபேஸ்புக், அண்ட் தட்ஸ் ஒன் ஆஃப் மை வாடி கால் இது, அண்ட் மை ஃபேஸ்புக் ஐடி இஸ் கால் CKK. And you can join me in that Facebook, I'll keep connected. That's one thing. Second, I would want to take picture. I'll come that side and take picture. Thank you. Thank you, sir. Manishya, Madhu, Mungal, Anayavari, Sarvaga, Anayavari, Anayavari, Gauri, Kumari, Anayavari, Sayanadathari, KP, Muruvan, Anayavari. Thank you. Sharma, you want to facilitate our chief guest. So I request Rachna Madam to do that. கொடுத்தாருன்னு சொல்லலாம். ஏன்னா அது வந்து நிறைய விஷயங்கள் வந்து இப்போ
இப்போ நோட்ஸ் எழுதுறதுக்குன்னா மூணு நாலு பேர் ஒரு பழக்கம் இருக்குது. ஸோ எனி மீட்டிங் போனால் நோட்ஸ் எழுத பழக்கம் உண்டு. ஸோ அவர் அவரோட ஸ்பீச் ஸ்பீடுனால நோட்ஸ் எழுத முடியல, ஷார்ப்பாக இருந்து கற்றுக்கணும் போல். ஸோ மேபி நெக்ஸ்ட் டைம் ஐ ரெக்கார்ட் இட். இந்த ஆடியோ லேர்னிங் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம். ஸோ ஒரு ஒரே ஒரு விஷயம் வந்து வாட் ஐ ஃபவுண்ட் இட் வெரி இன்ட்ரெஸ்டிங் அண்ட் ஐ ஃபாலோ இட் ஆல்சோ. அண்ட் எல்லாத்துக்கும் சொல்ல வந்து சார் சொன்னது தான் அந்த லேர்னிங் ப்ராசஸ். ஸோ லேர்னிங் வந்து லேர்னிங் ஃப்ரம் எவ்ரி திங் அண்ட் எவ்ரி டே அப்படின்னா தட்ஸ் வாட் ஹி சேஸ். ஸோ தென் ஓன்லி ஆண்டர்ப்ரனர் கேன் க்ரோ பிக். ஸோ இன்னொரு முக்கியமான விஷயம் க்ரோத் அடிக்ட் அப்படின்னு ஒன்று சொன்னார். ஸோ சில விஷயங்கள் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக அவர் பிலீவ் பண்ணுறதுனால இஸ் ஏபிள் டு க்ரோ. ஸோ தட் இஸ் அ பிக் இன்ஸ்பிரேஷன் ஃபார் அஸ். அண்ட் ஸோ நிறைய விஷயங்கள் நம்ம கற்றுக்குறோம். ஸோ லேர்னிங் இஸ் அ பார்ட் இருந்தாலும் ஸோ இன்னொன்று பார்த்தீங்கன்னா லேர்னிங் ஈக்குவல் டு நோயிங் அண்ட் டூயிங்னு நான் எழுதி வச்சுருப்பேன் என்னோட அக்கௌண்ட்டில். ஸோ நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிறோம், அதை செயலாக்கமும் நம்ம கொண்டு வரணும். ஸோ தேங்க்யூ வெரி மச் சார், இட் வாஸ் அ இன்ஸ்பைரிங் ஸ்பீச் டுடே. அண்ட் இன்றைக்கி வந்து ஃபஸ்ட்டு ட்விட்டர் அக்கௌண்ட்டில் ஒரு ஃபாலோ பண்ணியிருந்தேன். ஸோ தேங்க்யூ வெரி மச் அண்ட் தேங்க்ஸ் ஃபார் ஃபார் திஸ் ஹால் அண்ட் அண்ட்